ஹலோ காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு டேஸ்டா பர்சுவை. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிறது மிளகு ரசம் செய்கிறது எப்படி தாங்க. ரசம் தானே எல்லாரும் செஞ்சிடலாமேன்னு பார்க்குறீங்களா? இது ரொம்ப ஈஸியாட்டு வீட்டில் ரொம்ப சுலபமாக செய்யக்கூடியது தான். அதே நேரத்தில் எவ்வளோ டேஸ்டியாட்டு பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம கல்யாண வீட்டில் சாப்பிடுவோம் தெரியுமா, அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நான் ஒரு வத்தலை இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கிடுதேன். இப்போ கொஞ்சமாட்டு சீரகம், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிடுவேன். இது கூடவே நான் மிளகு சேர்த்துக்கிடுவேன். ஒரு டேபிள் ஸ்பூனுக்கான மிளகு சேர்த்துக்கிடுவேன். ஏன்னா மிளகு ரசங்கிறதுனால மிளகு அதிகமாக இருக்கணும், அதனால நான் மிளகு சேர்த்துக்கிடுவேன். இது கூட கொஞ்சமாட்டு நம்ம குமின் சீட்ஸ் இருக்குல்ல, அதையும் கொஞ்சம் சேர்த்து நல்லா குறன்னு அரைச்சி எடுத்துக்கிடுவேன். இந்த மாதிரி நான் அரைச்சி எடுத்துக்கிடுவேன். இது கூட நான் பெரிய வெங்காயத்தில் கொஞ்சமாட்டு நான் சேர்த்துக்கிடுவேன். உங்களுக்கு பெரிய வெங்காயம் வேணும்னா சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இது கூட நான் கொஞ்சம் தக்காளி, ஒரு பெரிய பூடை நான் சேர்த்துக்கிடுவேன். ஏன்னா பூடு தான் அதிகமாக இருக்கணும், பூடு மிளகு இந்த ரெண்டு தான் ஈக்குவலாக இருக்கணும், அது மாதிரி நான் போட்டுக்கிடுவேன். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனுக்கான மஞ்சள்தூள் சேர்த்துக்கிடுவேன். கொஞ்சமாட்டு நான் பெருங்காயம் சேர்த்துக்கிடுவேன். இதே தாளிக்கும் போது நீங்கள் போடுறதுனாலும் பெருங்காயம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி குறன்னு அரைச்சி எடுத்துக்கிடுவேன். இதே மாதிரி தான் அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப அதிகமாட்டு நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கூட. இப்போ நான் ஒரு எலுமிச்சைப்பழம் அளவு புளியை நான் கரைச்சி வச்சுக்கிடுவேன். இப்போ கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிடுவேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து நம்ம வதக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் கடுகு உளுந்தம்பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கிடுவேன். கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை இது கூட நான் சேர்த்துக்கிடுவேன். கடுகு உளுந்தம்பருப்பும் கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம்ல, நம்ம மிளகு எல்லாம் போட்டு நம்ம அந்த இதை வந்து இதெல்லாம் நான் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கிடுவேன். எப்படி வதங்கணும்னா நல்ல எண்ணெயெல்லாம் நம்ம வத்துற அளவுக்கு வதங்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு வதங்கணும். இப்போ நான் வந்துட்டு கொஞ்சம் மட்டும் ரொம்ப அரைக்கலல்ல, அதனால என்ன செஞ்சுக்கிட்டேன்னா முழுசாக இருக்கிற அந்த பூண்டு எல்லாத்தையும் நச்சு விட்டுக்கிடுவேன். தேங்காய் எண்ணெயில நல்லா வதக்கும் போது நல்ல வாசனை கொடுக்கும். இதே நீங்கள் வீட்டு எண்ணெயில் சாதாரணமாக சமைப்போம்னா அந்த எண்ணெயில கூட நீங்கள் சமைச்சிக்கலாம். இப்போ நல்லா தேங்காய் எண்ணெயை நல்லா அந்த மசாலாவோட நல்லா சுருண்டணும்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு நான் நல்லா வதக்கிக்கிடுவேன். இப்போ நீங்கள் பெருங்காயம் இது கூட சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு அரைக்கும் போது சேர்த்துக்கிட்டேன், அதனால நான் பெருங்காயம் எதுவும் சேர்த்துக்கல. நீங்கள் வந்துட்டு பெருங்காயம் இது கூட சேர்த்துக்கினாலும் சேர்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ தேங்காய் எண்ணெய் கூட நல்லா இந்த மசாலா எல்லாமே நல்லா சுண்டி வர்ற அளவுக்கு நல்லா அப்படி விட்டுருங்க. அதே நேரத்தில் கருகவும் கூடாது. கருகிச்சுன்னா அந்த ரசத்தோட அந்த வாடை வந்து ஒரு மாதிரியாக இதாகும். அதனால நம்ம கருகாத அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் மசாலா போடும் போது எப்படி இருந்துச்சு, இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம புளி கரைசல் சேர்த்துக்கணும், இல்லைன்னா அன்றைக்கி அந்த பச்சை வாடை ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ நான் ஒரு எலுமிச்சளவுக்கு புளியை நான் கரைச்சி வச்சுருக்கிறேன்ல, அந்த இதை நான் சேர்த்துக்கிட்டேன். உங்கள் புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைச்சிக்கவோ செஞ்சுக்கோங்க. இப்போ நான் அந்த புளி கரைசலையே நான் உப்பு சேர்த்து வச்சுருக்கேன், அதனால நான் உப்பு போடலை. நீங்கள் வந்துட்டு உப்பு போடுறாங்கன்னு போட்டுக்கலாம், இல்லை கரைக்கும் போதே நீங்கள் கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்துட்டு மல்லி எல்லாம் சேர்த்துக்கிடுவேன். கொஞ்சமாட்டு மல்லித்தலை இருக்குல்ல, அதை நான் கொஞ்சம் சேர்த்துக்கிடுவேன். ரசம் கொதிக்கிறதுக்கு முன்னாடி நான் இறக்கி வச்சுக்கிறேன். இப்போ டேஸ்டான சுவையான ரசம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.